2 சாமுவேல் 11 2ல இருந்து 5. දෙවෙනි සාමුවෙල් 11 වෙනි පරිච්ඡේදයේ දෙවන පදයේ සිට 5 වෙනි පදය දක්වා. சுருக்கமா சொல்லிடுறேன். මම ඉක්මනින් කියන්නම්. எதிரி நாட்டோடு தன்னுடைய போர் வீரர்கள் உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் போர் முனையில. දාවිද්ගේ යුද සෙබළුන් ඔවුන්ගේ ජීවිතය තියාගෙන ඔවුන් යුද බිමේ සටන් කරනවා. ஒரு ராஜா எங்க இருக்கணும்? මේ රජෙක් කොහෙද සිටින්න ඕනේ? தலைமை தாங்கி போர் முனையில இருக்கணும். නායකත්වයේ දරමින් යුද පිටියේ සිටින්න ඕනේ. எல்லாரும் யுத்தத்துக்கு அனுப்பிட்டாரு. ඔක්කොමලව යුද්ධයට පිටත් කර ඇරියා. இவர் மேல மாடியில மொட்டை மாடியில உலாத்தின்னு இருக்கிறார். දැන් මෙයා උඩුමාලේ සක්මන් කරමින් ඇවිද ඇවිද සිටියා. மேற்கொண்டு நடந்தது என்ன உங்களுக்கு தெரியும். දැන් ඔබ දන්නවා කතාවේ ඉතුරු ටික. மாடி மேல இருந்து கீழே விழுந்தாரு. ඉඳලා බිමට වැටුණා. உடம்பு இல்ல, அவர் வாழ்க்கை. ඔහුගේ ජීවිතය ශරීරය නෙවේ. அவர் ஆவி. ඒක ආත්මයක්. அவர் ஆத்மா. ඔහුගේ ආත්මය. அதுல இருந்து அவர் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ඒ පොඩි වැටීම තුලින් ඔහු විඳා වූ වේදනාවන් පොඩි සුළුපටු නෙවේ. சரித்திரமே மாறிவிட்டது. ඔහුගේ ඉතිහාසයම අනිත් පැත්තට ලියවෙන්න පටන් ගත්තා. பரிசுத்தமான வேதாகமத்துல அவர் செய்த பாவம் எழுதப்பட்டு உலகமெல்லாம் அதை படிக்கிறாங்க. මේ සුද්ධ බයිබලයේ ඔහු කරා වූ පාපය ලියන ලබ අනතුරුව මුළු ලෝකෙම අදත් කියවනවා. துணிகரமா பிளான் பண்ணி தெரியாமல் அல்ல, அவசரப்பட்டல்ல, சூழ்நிலையின் காரணமா பாவத்துல விடுறது அது வேற விஷயம். பிளான் பண்ணி 2 பயங்கரமான பாவத்தை செய்தார். ඔහු ඒක කලින් සැලසුම් කරලා තමයි ඒ වැරද්ද කරේ. பேச கூட முடியல. ஆண்டவரால தாவீது கிட்ட பேச கூட விருப்பம் இல்லை. දෙවියන් වහන්සේට දාවිත් එක්ක කතා කරන්න පවා කැමති නැති වූ ගියා. ஆனா இவர் மட்டும் வழக்கம் போல ஸ்தோத்திரம், ஆடல் பாடல், பலி செலுத்துகிறார், ஆலயத்துக்கு வருகிறார். யாருக்கும் தெரியாத மாதிரி, இவர் பண்ண தப்பு தெரியாத மாதிரி இவர் எவ்வளவு முயற்சி பண்றாரு. දැන් මෙයා කිසිම වැරද්දක් කළේ නෑ වගේ ඔහු මාලිගාවට ගිහිල්ලා ගායනා කරනවා, ගීතිකා කරනවා, නමස්කාර කරනවා. நாத்தான்வின் தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் பேசி அனுப்புறார். දැන් අනාගත වක්තෘතුමා තුලින් කතා කරනවා. அவர் வந்து உணர்த்தின பிறகுதான் முழங்கால் படியிட்டு மனம் கசந்து தன் பாவத்திற்காக அழுது மன்றாடி மன்னிப்பு கேட்கிறார். ඔහුගේ පැමිණීමෙන් පසුව ඔහු පශ්චාත්තාප වෙලා අඬන්න පටන් ගත්තා. ஆண்டவர் மன்னித்தார். නමුත් දෙවියන් වහන්සේ උට සමාව දුන්නා. ஆண்டவர் வைத்த கிருபை. දෙවියන් වහන්සේ උට කරුණාව ලැබුවා. மோசே கூட பாருங்க, ஆரம்பத்துல ஒரு கொலையே பண்ணிட்டார். මෝසෙසුත් ආරම්භයේදී ඔහු මිනිමරුමක් සිද්ධ කළා. அவரைத்தான் ஆண்டவர் அழைத்தார். නමුත් ඔහුව තමයි දෙවියන් වහන්සේ කැඳෙව්වේ. அவரை போல சாந்த குணமுள்ளவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆண்டவர் மாற்றினார். ඔහු වගේ මොළොක් ගුණයක් ඇති පුද්ගලයෙක් නොමැති තරමට දෙවියන් වහන්සේ ඔහුව මාරු කරා. கர்த்தர் நம்மை மன்னிக்கும் பொழுது பிறந்ததிலிருந்தே பாவம் செய்யாதவர்களைப் போல ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். ස්වාමීන් වහන්සේ අපිට සමාව දෙන විට අපි උත්පත්තියේ සිට පාපයක් නොකළ කෙනෙක් ලෙසට උන්වහන්සේ අපිව මාරු කරනවා. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்னா சுத்திகரிக்கும். அவ்வளவுதான், அறிக்கையிட்டு ස්වාමීන් වහන්සේගේ ලේ අපි සියලු පාපයෙන් උන්වහන්සේ අපිව නිදහස් කරලා නිදොස් කරනවා. நோண்டிக்கிட்டு மன்னிக்கப்படாத பாவம், சாபமான பாவம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவ சாபங்களை நீக்கிவிட்டது. උන්වහන්සේගේ ලේ සියලු පාප ශාපයෙන් අපිව නිදහස් කරලා ඉවරයි. இனி சமாதானத்தோட போ, இனி பாவம் செய்யாதே. නුඹ සමාදානයෙන් පිටත් වෙන්න, නැවත පව් කරන්න එපා. பரிசுத்தவானாய் மாறிவிட்ட பிறகு 28 வருஷத்துக்கு முன்னாடி செய்த பாவத்தை பிசாசு கொண்டாந்து நீ எப்படியாப்பட்ட பாவி தெரியுமான்னு சொல்லி காட்டுவான். අපි අවුරුදු 28කට විතර පස්සේ යක්ෂයා අපිට ඇවිල්ලා මතක් කරනවා නුඹ මේ වගේ පාපයක් කරා කියලා. பிசாசுனா யாரு? எல்லாம் நம்ம சொந்த காரு. යක්ෂයා කියන්නේ කවුද? ඔක්කොම අපිට අයිති කාර් එක තමයි. அப்பாலே போய் சாத்தானேன்னு சொல்லுங்க. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් පිටත් වෙයන්. இயேசு பேதுருவை பார்த்து சொன்ன மாதிரி යේසුස් වහන්සේ පේත්‍රස් දෙස බලලා කිව්වා වගේ மக்களை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களுக்கு பின்னாடி நின்று கிரியை செய்கிற, நம்மோடு போராடுகிற சாத்தானை தான் நம்ம ஜெயிக்கணும். මිනිස්සුන්ට අපි කිසිවක් කරන්න බෑ. නමුත් මිනිසාගේ පිටිපස්සෙන් ක්‍රියා කරන්නා වූ අඳුරු බලවේගවලට අපි තරවටු කළ යුතුයි. எப்பேற்பட்ட பக்தர்கள், பரிசுத்தவான்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கிறார்கள். சில நேரங்களில் இருக்கக்கூடாத இடத்தில் இருந்திருந்து தண்டனையை பெற்றிருக்கிறார்கள். කොයිතරම් ලොකු සුද්ධවන්තයන් වුණත් ඔවුන් සිටිය යුතු ස්ථානයේ නොසිටියා නම්
ඔවුන් දඬුවමට ලක් වෙනවා ඇත. ஆனால் நமக்கு முன்மாதிரி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. නමුත් අපට ආදර්ශයක් ලෙස යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ අප ඉදිරියේ සිටිනවා. நம்மை போல பாடுள்ள மனிதராய் வந்தும் பாவம் செய்யாத பிரதான ஆசாரியர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். අප වගේම දුක් විඳිනා ලැබුවා වූ ඒ සුද්ධ වූ පූජකතුමෙක් අප ඉදිරියේ සිටිනවා. பரிசுத்த வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல இயேசு மட்டும்தான் நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். සුද්ධ වූ ජීවිතයක් ගත කිරීමට අපට ධෛර්යමත් කරන්නට ඇත්තේ එකම යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ පමණයි. அவர்தான் நமக்கு லீடர், அவர்தான் நமக்கு தலைவர், அவர்தான் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறவர். அவரை நோக்கி நாம் பார்ப்போமாக. උන්වහන්සේ තමා නායකයා, උන්වහන්සේ තමා දෙමව්පියන්. එනම් අපි උන්වහන්සේගේ මූණ දෙස බලා පමණක් ගමන් කරමු. முடிக்க மனமின்றி முடிக்கிறேன். අවසන් කරන්න ඕනි නිසා මම අවසන් කරන්නම්. அனைவரும் எழும்பி நிற்போம். හැමෝම නැගිට සිටිමු. இன்றைய செய்தியை யோசித்துக் கொண்டே வீட்டுக்கு போங்கள். இருக்க வேண்டிய இடத்துல இனிமேல் நான் இருப்பேன் ஆண்டவரே. අද දේව පණිවිඩය ඔබ අසලා ඔබ සිටිය යුතු ස්ථානය තුල ඔබ සිටින්න. இருக்க கூடாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். නොසිටිය යුතු ස්ථානයේ මම සිටින්නේ නැත. துன்மார்கருடைய ஆலோசனையிலே நடக்க மாட்டேன். දුෂ්ටයන්ගේ මන්ත්‍රණය අනුව යන්නේ නැහැ. பாவிகள் வழியிலே நான் நிற்க மாட்டேன். පෞකාරයන්ගේ මාර්ගයේ මම ඉන්නේ නැහැ. பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல நான் உட்கார மாட்டேன். අධර්මිෂ්ඨයන් වාඩි වෙන්නා වූ ස්ථානයේ මම වාඩි වෙන්නේ නැහැ. ஆண்டவர் எனக்கு தந்த வெளியேற பெற்ற பொக்கிஷம் பரிசுத்த வேதத்தை நான் தியானிப்பேன். උන්වහන්සේ මට දුන්නා වූ මිල කරන්නට බැරි සුද්ධ බයිබලය මම මෙනෙහි කරන්නම්. ஜெபத்திலே தரித்திருப்பேன். මම යාඥාව තුල රැඳී සිටිනවා. என்னால் முடிந்தவரை சுவிசேஷத்தை அறிவிப்பேன். මට පුළුවන් උපරිමයෙන් මම සුභාරංචිය ප්‍රකාශ කරනවා. சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுத்து நான் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவேன். මම අත්පත්‍රිකා මිනිස්සුන්ට දීලා මම ආත්ම දිනා ගන්නවා. இதுதான் நாம் இருக்க வேண்டிய இடம். මේක තමා මම සිටිය යුතු ස්ථානය. கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ අප සමග කතා කරලා තිබෙනවා. காரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். අප්‍රසන්න නාද දීලා උන්වහන්සේට මහිමයට පත් කරන්න. Praise the Lord. Hallelujah. Hallelujah. காபா ஷாபா காபா ரீடா ராபா ரீடா ரேகா பாலா பாலா பாலா. நன்றி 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 தகப்பனே. Hallelujah. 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 ஓ ஹாபு சகமா நமரந்தரபியா. என் கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வலதுகைக்கு கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பின்னாடி போன அன்பு உள்ளவே இப்ப இயேசு வந்து ஓடி வா என்று கர்த்தர் அழைக்கிறார். ஏதோ ஒரு பாவத்திலிருந்து ஏதோ ஒரு தவறு குறையிலிருந்து மன்னித்து பத்த மாதிரி தெரியல திருப்பத்தில் அந்த பாவம் என்னை வாட்டி வளைக்கிறது. ஏதோ ஒரு அந்தரங்க பாவத்துக்கு நான் அடிவாள் கொடுக்கிறேன். தம்பி தங்கவே இப்போது உனக்கு ஒரு வெற்றி. இயேசுவின் ரத்தத்தினாலே வெற்றி. நன்றி நன்றி நன்றி. வெற்றியுள்ள வாழ்க்கை கர்த்தர் உனக்கு தர வல்லவராயிருக்கிறார். ජයග්‍රාහී ජීවිතයක් දෙන්න දෙවියන් වහන්සේ ප්‍රමාණවත්. சோர்ந்து போகாதே. ඔබ මලානික වෙන්න එපා. இயேசுவுக்காக எழுதி பிரயாசி. යේසුස් වහන්සේ වෙනුවෙන් නැගිට සිටින්න. இயேசு உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். යේසුස් වහන්සේ ඔබ සමග කතා කරමින් සිටිනවා. உன்னை அரவணைக்க ஒரு ஆளோடு காத்திருக்கிறார். ඔබ සනසන්න උන්වහන්සේ බලා සිටිනවා. கடந்த நாட்களில் நேரிட்ட காரியங்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. පසුගිය දිනවල සිදු වුණා වූ කාරණාවන් ඔබ සිහි කරලා ඔබ දුක් වෙන්න එපා. உன் தோல்விகள் எல்லாம் இன்று முதல் வெற்றியாக மாறப் போகிறது. මේ පරාජයන් අද සිට ජයග්‍රහණයෙන් වෙනවා. நாற்பத்த வியாதிகள் நீங்கி இனிமேல் சுகமா இருக்க கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். කල්ගත වූ රෝග දෙවියන් වහන්සේ අද සුව කරන්න යනවා. குடும்ப வாழ்க்கையில போராட்டங்கள் நீங்கி சமாதானமா நீங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். අවුල් ජීවිතවල තිබෙනා වූ පොරබැදීම් ඉවත් වෙලා සමාදානයෙන් යනවා. கர்த்தரை ஸ்தோத்தரிப்பாயாக. දෙවියන් වහන්සේට ස්තුති කරන්න. கர்த்தருக்கு பிரியமான காரியத்திலே தலையிடுவீர்களாக. ස්වාමීන් වහන්සේට ප්‍රසන්න දේවල් කරන්න. ஒரே ஒரு வாழ்க்கை, එකම එක ජීවිතයක්. அது என் ஆண்டவர் இயேசுவுக்காக. ඒක මගේ දෙවියන් වහන්සේට. வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, මම ජීවත් වුණොත් යේසුස් වහන්සේ වෙනුවෙන්. மரித்தாலும் என் ஆண்டவர் இயேசுவுக்காக. මම මැරුණොත් ඒක යේසුස් වහන්සේට. இதே உலகத்தின் அதிபதி வருகிறான், அவர்களுக்கு இடத்துல ஒன்றுமே இல்லை. මේ ලෝකයේ අධිපතියා එනවා නමුත් ඔහු මා තුල උට කිසිවක් නැත. இயேசு சொன்ன அந்த வெற்றி வாழ்க்கை வார்த்தை நாங்களும் சொல்லுகிறோம். යේසුස් වහන්සේ කිව්වා මේ ජයග්‍රාහී වචනය. உங்களுடைய வெற்றியை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். ඔබගේ ජයග්‍රහණය අපි උරුම කරගන්නවා. அடிமையுடைய சீடனாக நின்று கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பு பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ස්වාමීනි ඔබගේ නාමයෙන් මම ඔබගේ දරුවන්ට ආශිර්වාද කරනවා. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ආත්මික ආශිර්වාදයන්, சரீரத்தில் நல்ல சுகபல ஜீவன், ශාරීරික සුවය, குடும்ப ஆசீர்வாதங்கள், පවුල තුල ආශිර්වාදය, பொருளாதார ஆசீர்வாதங்கள், ආර්ථිකය තුල ආශිර්වාදය, பண தேவைகள் சந்திக்கப்படுகிற ஆசீர்வாதங்கள், අවශ්‍යතාවය ලැබෙන පිරිස, பிள்ளைகள் ஆசீர்வாதங்கள், දරුවන්ගේ ආශිර්වාදය,
எல்லா ஆசீர்வாதங்களும் இன்று முதல் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. සියලුම ආශිර්වාදයන් සම්පූර්ණ වනු ලැබේවා. கர்த்தருடைய நாமம் எங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. ස්වාමීන් වහන්සේගේ නාමය අප තුළින් මහිමයටපත් වේවා. அனைவரும் தங்கள் இல்லத்திற்கு மகிழ்ச்சியோடு சென்று சமாதானமாய் சந்தோஷமாய் குடியிருப்பார்களாக. සියලු දෙනා තමන්ගේ ස්ථානයට ගිහිල්ලා සමාදානයෙන් ප්‍රීතියෙන් වැඩවේවා. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් යාඥා කරනවා. ஆமென். ආමේන් ආමේන්. எல்லாரும் சத்தமா ஆமென். ඔක්කොමලා ශබ්ද නගා ආමේන්. Praise the Lord. God bless you all.